ஹலோ, வெல்கம் டு சீசன் பட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ரெசிபி பாயாசம். ஆனால் நம்ம இந்த பாயாசத்தை டாபா ஸ்டைலில் பண்ண போகிறோம். பொதுவாக நீங்கள் சாப்பிட்டு முடித்ததும் டாபாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் சில்லுன்னு பாயாசம் தருவாங்க. அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த பாயாசத்தை நம்ம எப்படி இப்போ வீட்டில் ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சேமியாவை நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதி வரும்போது நம்ம தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மில்க் மெய்ட் சேர்க்க போகிறதுனால பாதி அளவு மில்க் மெய்டு பாதி அளவு சர்க்கரைன்னு சேர்க்குறோம். மில்க் மெய்டு இல்லைன்னா நம்ம வந்து சர்க்கரையை அதுக்கு ஈக்குவலாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரும்போதே சர்க்கரை நல்லா கரைஞ்சிரும். அது கூடவே நம்ம ஏலக்காய் தூளும் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்து கொதி விடலாம். ரெண்டு கொதி வந்ததும் நம்ம அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே உங்களுக்கு சேமியா நல்லா வெந்துடும். நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும்னு இல்லை, இல்லைனா உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக ஆயிரும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கும் பாயாசத்தில். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தண்ணி எல்லாமே உறிஞ்சிட்டு வெறும் சேமியா மட்டும்தான் அங்கே இருக்கும். பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் சேமியா. இப்போது நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருக்க திக்கான பாலை சேர்த்துடலாம்.
ஒன்ஸ் சேமியாவை நம்ம குக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு அடுப்புக்கு வேலையே இல்லை. நம்ம எல்லாமே ஈஸியாக மிக்ஸ் பண்ணி ரொம்ப சூப்பரான பாயசத்தை ரெடி பண்ணிடலாம். பாலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தேவையான அளவு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு பத்தலையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு டேஸ்ட் ஃப்ளேவருக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் உங்களுக்கு குங்குமப்பூ ஃப்ளேவர் பிடிக்கும், நம்ம வேறு எசன்ஸ் எதுவும் சேர்க்காததுனால நம்ம வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு லைட்டாக எல்லோயிஷ் கலரும் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா டேஸ்டான பாயாசம் ரெடி. இதை நம்ம இப்படியே ஹாட்டாகவும் சர்வ் பண்ணலாம். தாபா ஸ்டைல் வேணும் அப்படின்னா நம்ம இதை ஒரு 2 to 3 hours வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக தாபா ஸ்டைலில் சில்லுன்னு ஒரு பாயாசம் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எப்போவுமே உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.